ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாண்டி பேசுகிறேன் சந்தை பேச்சிலேருந்து. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஸோ டாபிக் பார்த்தீங்கன்னா டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ். அதாவது டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ்க்கு வந்து கடனே இல்லாத கம்பெனிஸ்க்கு வந்து கடனே இருக்காதுன்னு சொல்லலாம், சிம்பிளாக சொல்லலாம். ஸோ கம்பெனிஸ் ஆப்வியஸ்லி கடன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்து நம்ம டெஃபினட்டாக வாங்கலாம். கண்டிப்பாக வந்து ஓகே இந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்லிட்டு டெஃபினட்டாக வாங்கலாம், சரிங்களா? ஸோ ஆப்வியஸ்லி ஸ்டாக் ப்ரைஸ் ஏறலாம் இறங்கலாம், பட் டெஃபினட்டாக வந்து பேங்க்ரப்டி வரக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா கம்பெனிஸ்க்கு வந்து கடனே கிடையாது. ஸோ டெஃபினட்டாக வர இது ஒரு பாசிபிலிட்டி. எப்படி இது கண்டுபிடிக்கலாம்? டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ் எப்படி ஏன்னா பிகாஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு 5500 6000 கம்பெனிஸ் இருக்குது. கண்டிப்பாக 6000 கம்பெனிஸுமே டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ் இருக்காது. கண்டிப்பாக ஒரு கிளாஸில் 60 பேர் படிக்கிறாங்கன்னா 60 பேரே பாஸ் பண்ண முடியாது, கரெக்டுங்களா? ஜாஸ்தி வந்து ஃபெயிலியர்ஸில் பாஸ் மெம்பர்ஸ் ஜாஸ்தி இருப்பாங்க. அதே மாதிரி தான் டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்துருவாங்க. screener.in வெப்சைட் ஒன்று இருக்குது, சரிங்களா? லாகின் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு போக முடியும். நான் லாகின் பண்ணியிருக்கேன். இதில் வந்து டூல்ஸ்னு ஒன்று இருக்குது, தெரியுங்களா? இதில் போய்ட்டு டூல்ஸ்னு கொடுத்தீங்கன்னா செலக்ட் கிரியேட் ஸ்டாக் ரன் யுவர் queries இங்கே கொடுத்தீங்கன்னா வந்துடும். நான் இது வரைக்கும் நான் காலேஜில் வந்து கோடிங்கே போட்டதில்லை, நான் இது வரைக்கும் queryயே போட்டதில்லை, டேட்டாபேஸ் query கூட நான் போட்டதில்லை. பட் இங்கே query போடுறேன், தட் இஸ் டைம். ஓகேங்களா? ஓகே, டெப்ட் டு ஈக்விட்டி அப்படின்னு நான் கொடுக்குறேன். டெப்ட் டு ஈக்விட்டி என்ன சொன்னேன்? டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோ டெப்ட் ஈக்விட்டிஸ் ஆர் ஃப்ரீ டெப்ட் கம்பெனிஸ். இங்கே போய் நான் ஜீரோன்னு கொடுக்குறேங்க. கொடுத்துட்டிங்கன்னா query ரன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 631 கம்பெனி வந்து டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ். ஓகேங்களா? இந்த 631 கம்பெனி டோட்டலாக வந்து ஒரு 6000 கம்பெனிஸில் ஒரு 5700 கம்பெனிஸ் டோட்டலாக ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது. இந்த 5700 கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 631 கம்பெனி தான் டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ். நீங்களே பாருங்கள், டெப்ட் பார்த்தீங்களா, டெப்ட் ஈக்விட்டி. ஸோ இந்த கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எல்லா பேஜும் நீங்கள் பார்க்கலாம். எல்என்டி இருக்குது பாருங்கள், எல்என்டி, HDFC இருக்குது, கோல்கேட்டு, இது பிஎன்ஜி இருக்குது, கேஸ்ட்ரோல் இந்தியா பாருங்கள், இந்துஸ்தான் HUL, பரவாயில்ல நல்ல கம்பெனிஸாக இருக்குது. இப்போ நம்ம ரிவர்ஸில் பார்க்குறோம், ஸ்டாக் ப்ரைஸ் மேலேருந்து பார்க்குறோம். GSK இருக்குது, பிஎன்ஜி, பாஷு, சனாஃபி, இது நல்ல கம்பெனிங்க. ஆக்சுவலாக கில்லட் இருக்குது, ஃபைசர், நிறைய கம்பெனிஸ் இருக்குது. பெயர் வந்து ஒரு இது மெடிக்கல் கெமிக்கல் கம்பெனி. ஸோ ஆரக்கிள் கம்பெனிஸ் இருக்குது, LMW, லக்ஷ்மி ஃபினான்ஸ், மிஷின் ஒர்க்ஸ், டிவைஸ் லேப், மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ், நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ஓகே, இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன். மார்க்கெட் கேப். ஓகே, மார்க்கெட் கேப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனியோட வேல்யூ தாங்க மார்க்கெட் கேப். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சொல்லுவாங்க, இல்லை மார்க்கெட் கேப்புன்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? மார்க்கெட் கேப் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு 20,000 கோடிக்கு மேலே அப்படின்னு வச்சுக்க சொல்கிறேன். மார்க்கெட் கேப் வந்து க்ரோஸில் தான் வரும், சரிங்களா? வேல்யூ இன் CR கோடியில் வரும். ஸோ 20,000 கோடிக்கு மேலே மார்க்கெட் கேப்னால் எப்படி கேல்குலேட் பண்ணுறோம்னா நம்மளோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ். இப்போ பாருங்கள், இந்த HUL வந்து 1992ங்களா, HUL 902.50 கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இன்ட்டு அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸ். அதுதான் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இன்ட்டு அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸ் தான் மார்க்கெட் கேப், சரிங்களா? பார்த்துடலாங்களா? இப்போ நான் டெப்ட் ஈக்குவலிட்டி வந்து 0 கொடுத்துருக்கேன், அண்டு மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இஸ் கிரேட்டர் தேன் 20 கொடுத்துருக்கேன். சரி வாங்க, ஜென்ரலாக 30,000 மேலே போவேன். இப்போ வந்து 20 கொடுத்துருக்கேன். பாருங்கள், 631 வெறும் 27 கம்பெனிஸ் தான் கிரேட்டர் தேன் 20 மார்க்கெட் கேப். நான் அதை ஃபில்டர் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தேன் 20லேருந்து கிட்டத்தட்ட போயிருக்கு பாருங்கள், 4 லட்சம் வரைக்கும் போயிருக்கு. ஜூப்ளியன் ஃபுட்ஸ், டாமினோஸ் இது பண்ணுறாங்க ப்ராடக்ட், பேரண்ட் கம்பெனி. ஸோ இந்த மாதிரி தாங்க டெப்ட். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் அஃப்கோர்ஸ் ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், தப்பே இல்லை. பட் எதுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம், ஏர்ன் பண்ணுறது தான் வந்திருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டெப்ட் ஃப்ரீ கம்பெனிஸ்லேருந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஓகே, மார்க்கெட் கேப் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு 1,000 இல்லை 10,000 crores போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு நிறைய பேங்க்ரப்டசி வரக்கு நிறைய பாசிபிலிட்டி கிடையாது. இப்போ எஸ் பேங்க்கு பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க் பயங்கர லாஸில் தான் இருக்குது. இப்போ இந்த Q4 ரிசல்ட்டு தான் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக கொடுத்துருக்கான். நீங்கள் வந்து ஜீல் பாருங்கள், சுபாஷ் சந்திரா அது லாஸு, சுஸ்லான் லாஸு, ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் லாஸ். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கம்பெனிஸ் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஓகே, அது இப்போ இந்த வீடியோ முடிக்க முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் பாருங்கள், சந்தை பேச்சு 564 சப்ஸ்கிரைபர்ஸ். இன்றைக்கி டேயில் பாருங்கள், எல்லா கால்மே இட்டு க்ரூடு, நான் க்ரூடு, காப்பர், கோல்டு எல்லாமே இட்டு, மேரிகோ இட்டு. ஆக்சுவலாக இது பெய்டு கால்ஸ், பெய்டு கிளைண்ட்டுக்கு மட்டும் நான் கொடுக்குற கால்ஸ், அது எல்லாமே இட்டுங்க. அப்புறம் நியூஸ் நான் போடுவேன், எஸ் பேங்க் போட்டிருந்தேன். ஸோ கார்பரேட் இட்டான டார்கெட்ஸ் நான் போடுவேன். நிஃப்டி எஜ்ஜிங்கும் பேங்க் நிஃப்டி எஜ்ஜிங் கொடுத்தேன், அது இட்டு.
இப்போது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து கால் ஹிட் ஆயிடுச்சு, கால் அண்ட் ட்ரீட் இருக்குது. ஸோ எல்லா கால்ஸுமே லைவ் கால்ஸ் தான். கிளாஸ் இந்த வீக்கெண்ட் வந்து கிளாஸ் வச்சுருக்கேன். ஸோ இன்கேஸ் கிளாஸில் இன்ட்ரெஸ்டட்னா டெஃபினட்டாக வந்து எனக்கு பிங் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? இல்லைனா சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம யூடியூப் சேனல் கிட்டத்தட்ட 447 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. 50 வீடியோ வந்து இப்போ லாஸ்ட் ஒரு May 1st தான் போட்டேன். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள் சந்தை பேச்சு பற்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ நான் ரொம்ப நன்றி. சேஃபாக இருங்க. நம்மளோட ஹெல்த்து தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் காசு வேலைலாம். ஓகேங்களா? நன்றிங்க.